சாரல் வந்து நம்ம மேலே அடிக்குது. இதுதான் மெயின் ஃபால்ஸ். ஸ்டார்டிங்கில் தண்ணி பார்க்கும்போது கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் போக போக நல்லாவே தண்ணி அதிகம் வர சூப்பராக இருக்குங்க. ஹலோ நண்பாஸ், இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு ஒரு ஃபால்ஸ் மாதிரி ஒரு லாங் டிஸ்டன்ஸ் போய். சரி, அதனால் நானும் ஃப்ரெண்டும் நேற்று தான் பிளான் பண்ணோம். சடனாக பிளான் பண்ணி சரி தலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். டைம் பார்த்திங்கன்னா ஒரு 5:30 ஆகிடுச்சு. இங்கேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 180+ கிலோமீட்டர்ஸு. இருந்தாலும் போகிறதுக்கு ஒரு 4 hours ஆகும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்டு அசோக் பில்லர் மெட்ரோவில் வெயிட் பண்ணிகிட்ருக்கான். அதான் போய் பிக்கப் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிடுவேன். இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி ரோடு. கிட்டத்தட்ட வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு 66 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டோம். இது அதே ரோடு தான், அந்த கைலாஷ கோனா ஃபால்ஸ் போனோம் அதே ரோடு தான். அது திருப்பதி தாண்டி தான் இந்த தலக்கோனா ஃபால்ஸ் போகணும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ரோடு கொஞ்சம் ஒர்ஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்குது, பரவாயில்ல. அவ்வளோதாங்க. இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டில் என்ட்ரி ஃபீ மாதிரி இருக்குது. பைக்குக்கு 15, காருக்குன்னா 100 rupees போட்டிருக்காங்க. இங்கேயும் என்ட்ரி இருக்கா? எவ்வளோ? 10 ரூபாயா? அங்கேயே கொடுத்துட்டோமே செக் போஸ்ட்டில். மறுபடியும் என்ட்ரி இருக்குது போலங்க. ஆ, 2 வண்டி. எவ்வளோ தூரம் நடக்கணும் உள்ள? 1/2 கிலோமீட்டரா? தேங்க்ஸ். உள்ள வரைக்கும் போகலாமா? தலக்கோனா இதுதான் பார்க்கிங் போல. ஆனால் எவ்வளோ தூரம் பைக் விடுவாங்கன்னு தெரியல. ஏதோ கோயில் போல. ஆனால் ஃபால்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் மாட்டிருக்கு. வந்தாச்சு தலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ்க்கு. அவ்வளோதான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே 2 வீலர் அலௌட் இல்லைன்னு நினைக்கிறேன். வாட்டர் ஃபால்ஸ் சென்டர் ஆயாச்சு. நடந்து போய்கிட்டு இருக்கோம். நீ அவ்வளோ தூரம் தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு 500-600 மீட்டர்ஸ் நடந்து போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, படியெலாம் கட்டி வச்சுருக்காங்க. தடாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாறையாக இருக்கும். அந்த பாறையில் அப்படியே நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இது கொஞ்சம் கரெக்டாக வே போட்டு சைடில் பிடிக்கிறது கம்பிலாம் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க வாட்டர் ஃபால்ஸு. மேலேருந்து தண்ணி விழுகிறத பார்க்குறதுக்கே செம வியூ. சுற்றி பார்த்தீங்கன்னா அப்பா பயங்கரமாக இருக்குது. போய் ஒரு 2-3 hours அப்படியே உட்காந்து
நல்ல குளியல் போட்டு கிளம்ப வேண்டியதான். பார்க்கும்போது சொன்னார் அங்கே லாங்கிலேருந்து பார்த்தா தான் தண்ணி கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் கிட்ட வந்து பார்த்தோன்னே நிறையா தண்ணி இருக்குது, நல்லாயிருக்கு. பார்த்தாலே தெரியுதுங்க, அப்படியே சாரல் வந்து மேலே அடிக்குது. நான் வேறு அது கவர் போட, அதனால் தண்ணியில் நினைக்க முடியல. பயங்கரமாக இருக்குது தண்ணி மேலே இருந்து விழுகிறது. அப்படியே விழுந்து பாருங்கள், இங்கேருந்து அப்படியே போகுது. இதுதான் மெயின் ஃபால்ஸ். ஸ்டார்டிங்கில் தண்ணி பார்க்கும்போது கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் போக போக நல்லாவே தண்ணி அதிகம் வராது. சூப்பராக இருக்குங்க. வீக் டேஸில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். வீக்கெண்ட்லேயும் நல்லா தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ க்ரௌட் வரதில்லைன்னு நினைக்கிறேன். நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் க்ளோஸ் சாம அதிகமாகிடுச்சு. நல்லா இருக்குங்க, யாருமே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. நானும் என் ஃப்ரெண்டை போய்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸும் ரொம்ப கம்மி தான். ரொம்ப தூரம் நடக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, ரொம்ப கொஞ்சம் தூரத்துலேயே வந்துடுது, ஒரு 500 மீட்டர்லேயே. ஸோ நானும் குளிச்சுட்டு கீழே ஒரு வாட்டர் ஃப்ளோ மாதிரி இருக்குது, அங்கே போயிட்டுருக்கேன். இதுதான் பாதை, இதுதான் ஃபால்ஸ். சூப்பராக இருக்குங்க இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. இதுதாங்க கீழே குளிக்கிற இடம். நாங்கள் ஆக்சுவலாக அங்கே மேலே விழுகு தெரியுமா தண்ணி, அங்கே குளிச்சுட்டு அங்கே மேலே ஏறிட்டு மெயின் ஃபால்ஸ் எல்லாம் அதில் குளிச்சுட்டு அப்படியே இப்படி கீழே வந்து இங்கே அதுக்கு அந்த வாட்டர் விழுகிறதுக்கு அந்த பக்கம் ஒரு குட்டை மாதிரி இருக்குது, அங்கே குளிச்சுட்டு கிளம்ப போகிறோம். சூப்பருங்க, நல்லா இருக்குது. ஆக்சுவலாக க்ரௌடு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான், க்ரௌடு அவ்வளோ இல்லாதனால உங்களுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ தான் க்ரௌடெலாம் வர ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் வரும்போது க்ரௌடு இல்லை, நாங்கள் வந்து மேலே போகும்போது மேலே ஒருத்தர் இல்லை, தெரிஞ்சு மேலே க்ரௌடு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒன் டே ட்ரிப் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி கூட பிளான் பண்ணிங்கன்னா நம்ம தலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ் கண்டிப்பாக ஒரு நல்ல ஸ்பாட்டாக இருக்கும், ஒரு ரிஃப்ரெஷிங் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். உங்களை நெக்ஸ்ட் ட்ராவல் ஆர் மோட்டோ வீடியோவில் சந்திக்கிறேன். அன்டில் தென் சைனிங் ஆஃப் ஃப்ரம் ஏஜென்ட் HK.